Hi friends, welcome back to Fancy Bird Chennai. Friends, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஏன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கு போயிட்டு ஒரு 30 pairs பட்ஜீஸ் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து போயிட்டு நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு பட்ஜீஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. அதனால் அதை போயிட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். என்னால் போயிட்டு அவங்களோட எடுக்கிறது என்னால் அவங்களோட பேர்ட்ஸ் கேஜு நான் பிடிக்கிறதுல என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட ப்ரீடிங் செக்ஷனுக்கே போயிட்டு அங்கே நான் எப்படி வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்முக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபஸ்ட்டு சப்ளிமெண்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா எடுத்தவனையும் பார்த்திங்கன்னா ஒரு பேரோ இல்லை 30 பேரோ எத்தனை பேர்ட்ஸ் ஆனாலும் எடுத்தோடனே நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிற கேஜில் வந்து புதுசாக ஒரு பேர்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. சப்போஸ் அவங்களுக்கு எதனா டிசீஸ் இருக்கலாம், இல்லை எதனா ப்ராப்ளம் இருக்கலாம், அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்ற பேர்ட்ஸுக்கும் அஃபெக்ட் ஆகிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து இப்போ எடுத்துகிட்டு வர பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக வந்து குவாரண்டைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கேஜில் வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ தான் நம்ம ஃபேன்சி பர்ட் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பட்ஜீஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த பட்ஜீஸை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 கேஜில் வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஏன்னா மொத்தமாக ஒரே கேஜில் எங்கிட்ட இப்போ போடுறதுக்கு இடையில ஆடுறதுனால 30 பேர்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா 3 கேஜில் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி அடல்ட்டு, அதுக்கப்புறம் அடல்ட்டு, ஒரு 10 சிக்ஸும் அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் நான் இப்போதைக்கு எல்லாமே ஒன்றா தான் விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா என்னோடய பேர்ட்ஸ் கூட நான் எதையுமே இன்னும் சேர்க்கலை. தனியாக இண்டிவிஜுவலாக அவங்கள ஒரு 3 கேஜில் செப்பரேட் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். இப்போ இவங்கள ஃபஸ்ட்டு நம்ம வந்த உடனே நம்ம என்ன பண்ணலான்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்த உடனே நம்ம வந்து ப்ளைன் வாட்டர் வைக்கலாம். நல்ல ஒரு க்ளீன்டு வாட்டர், நல்லா அவங்களுக்கு குடிக்கிற மாதிரி தண்ணி ஒன்று வச்சுருங்க. சீட் மிக்ஸு நீங்கள் எதுவும் வைக்க தேவையில்லை, ப்ளைன் தானே வைங்க. நல்லா வந்து அவங்க அதே நல்லா கொஞ்சம் வந்து சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் வந்து பயந்துருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ரிக்கவரி ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் எடுக்கலாம். இல்லை சில பேர்ட்ஸ் வந்து அடுத்த ஒரு ½ அன் ஹவர்லேயே பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு ஆக்டிவ் ஆகிடுவாங்க. சில பேர் வந்து ஒரு நாள் டைம் எடுக்கும். அதனால் நம்ம அதை பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் எங்கன்னா வெளியில் வாங்கினாலும் சொல்கிறேன், இப்போ நீங்கள் வாங்கினாலும் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாள் வந்து நீங்கள் வந்து ப்ளைன் வாட்டர் வைக்கிறீங்க. செகண்ட் டே வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா டிவார்ம் பண்ணிடணும். இல்லை நீங்கள் எடுக்கிற இடத்துல நீங்கள் கேட்கணும், நீங்கள் இப்போ வந்து லாஸ்ட்டாக எப்போ டிவார்ம் பண்ணீங்க, இல்லை டிவார்ம் பண்ணியிருக்கீங்களா அப்படி. அவங்க டிவார்ம் பண்ணலன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த 2வது நாள் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா டிவார்ம் பண்ணிடணும். டிவார்ம் பண்ணுற மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா அல்போமர்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் நான் இங்கே டிஸ்பிளேயில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா அல்போமருன்றதை 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml. இப்போ இந்த பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ 1 லிட்டர் தண்ணி வைக்கிறோன்னா 1 ml தண்ணியில் கலந்து இதை நீங்கள் வந்து வச்சிடணும். இப்போ நான் இன்றைக்கி வைக்க போகிறீங்கன்னா நேத்தியே வந்து நீங்கள் தண்ணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்கள நல்ல ஒரு தண்ணி தாகத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அந்த தண்ணியை வந்து குடிப்பாங்க அவங்க. அப்படி வச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி 3 டேஸ்க்கு கண்டினியூ பண்ணணும். 3 நாளைக்கு நீங்கள் வந்து கண்டினியூஸாக டிவார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டிவார்ம் பண்ணி முடித்து 2 நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மல்டிவிட்டமின் கம்பல்சரி எதனா ஒரு எதனா ஒரு பிராண்ட் சப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கக்கூடிய வைமரால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கோவிட்ஸ், இல்லை வேறு எதனா பேர்ட்ஸ் ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி எதனா ஒரு அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணுற மல்டிவிட்டமின்ஸ் கம்பல்சரி கொடுக்கணும். மல்டிவிட்டமின்ஸ் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்ஸும் கொடுக்கலாம். கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓஸ்ட்ரோவிட் வருது. ஓஸ்ட்ரோவிட்டும் இல்லைனா நீங்கள் ஓஸ்ட்ரோவிட்டும் வைமராலும் மிக்ஸ் பண்ணி ஒரே நாளில் கூட நீங்கள் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். நான் எப்படி ஓஸ்ட்ரோவிட்டும் வைமராலும் மிக்ஸ் பண்ணுறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மினிமம் ஒரு 1 வீக் வந்து குவாரண்டைனில் வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, இல்லை இதில் எதனா வந்து லைட்டாக உறங்குற மாதிரி இருக்கா அப்படின்றத நம்ம, இல்லை எதனா பேர்ட்ஸ்க்கு லூஸ் மோஷன் ஆகுதான்றதை நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுட்டு இருக்கிற பேர்ட்ஸில் ஏதோ நீங்கள் ஒரு காலனி ப்ரீடிங் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம ப்ரொசீஜராக போகணுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேர்ட்ஸோட உயிரிழப்புகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து பட்ஜீஸ்க்கு மட்டும்தான் நம்ம பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் எந்த பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கனு, காக்கடைல்ஸ், எந்த மாதிரி பேர்டு நீங்கள் வாங்கி புதுசாக ஒரு காலனி ப்ரீடிங்லேயோ, இல்லை நீங்கள் காலனி ப்ரீடிங் இல்லை இண்டிவிஜுவல் ப்ரீடிங்னா கூட இந்த மாதிரி ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் வந்து பண்ணுறது கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிவார்மிங் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 months ஒன்ஸ் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து டிவார்மிங் பண்ணுறது ரொம்ப நல்லது. டிவார்மிங் வந்து
எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரீடிங்காக நிறைய வந்து ஃபுட்டு பேர்ட்ஸுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படி வந்து அவங்க வந்து அதை கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எல்லா ஃபுட்டுமே வந்து டைஜஷன் ஆகும், ஷிட்டு வழியாக வெளியில் வந்துடும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில ஃபுட்டு வந்து வயிற்றில் தங்கும் போது அதில் வந்து குடல் புழுக்கள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அந்த குடல் புழுக்கள் வந்ததுன்னா பேர்ட்ஸ் வந்து சுக்கா நோய் வந்து இறக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த குடல் புழுக்களை நம்ம அழிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா டீவார்மிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதனால் அதை கம்பல்சரி யாருமே ஸ்கிப் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க 3 months ஒன்ஸ் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன மெத்தடை வந்து இப்போ நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரீடிங் ரிசல்ட்டும் இருக்கும், ப்ளஸ் உயிர் சேதமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். நான் சாகாதுன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டெத் ரேஷியோன்றது ரொம்பவே கம்மியாகும். ப்ரீடிங்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதனால் இப்போ நான் சொன்ன மெத்தட் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் திடீர்னு என்னடா இவன் 30 பேர் பட்ஜீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கான்னு. என்னோட ப்ரீடிங் செக்ஷனில் வந்து நான் புதுசாக கொஞ்சம் ஒரு சில சேஞ்சஸ்லாம் நான் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான அப்டேட்ஸ் 1 by 1 என் சேனலில் நான் ஒன்றா ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபேஸ்புக் பேஜோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் பேஜ் பிடிச்சிருந்தா நம்ம ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணி ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம ஃபேன்சி பேட்ச் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.